ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் கிட்ட இருக்க மூவியில் அன்வான்ட் ஆடியோ ட்ராக் எதாவது இருந்ததுன்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ் மூவியில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ஆடியோ ட்ராக் இருக்குது. இதில் நம்ம இங்கிலீஷ் மட்டும் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் பேர் தான் டர்மெக்ஸ். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதோட பர்மிஷன் எல்லாத்தையும் கிராண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோரேஜில் அலோவ் பண்ணிக்கிட்டு இந்த ஆப்குள்ளே நான் சொல்கிற கமெண்ட் டைப் பண்ணுங்கள். pkg-install-ffmpeg--y இந்த கமெண்ட் நான் ஸ்க்ரீன்லேயே காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பேக்கேஜ் இன்ஸ்டால் ஆக சில செகண்ட்ஸ் ஆகும், அதனால் நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சொல்கிறது கவனமாக கேட்டுக்கோங்க. நீங்கள் எந்த மூவி வேணுனாலும் அதை ஆக்சஸ் பண்ணோன்னா முதல்ல நீங்கள் இன்டர்னல் ஸ்டோரேஜ் தான் அந்த மூவியை வைக்கணும். இப்போ நான் சொல்கிற கமெண்ட் ஒழுங்காக கேட்டு டைப் பண்ணுங்கள். cd-/sd கார்டு கீழே எல்எஸ்ன்னு போட்டால் உங்களுக்கு இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஆக்சஸ் ஆகிடும். இப்போ நான் கமெண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஸ்க்ரீனில் காட்டுறேன், அதை பார்த்து இந்த கமெண்ட் நீங்கள் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆடியோ ட்ராக் 1, 2, 3, 4 வரையிலும் கமெண்ட் கொடுத்துருப்பேன். அந்த கமெண்டில் நீங்கள் எந்த ஆடியோ ட்ராக் தேவையில்லையோ அந்த கமெண்ட் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆடியோ ட்ராக் ரிமூவ் ஆகிடும். இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக ஒரு 2 மினிட்ஸ் ஆகிறதுனால நான் வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஆல்ரைட் கைஸ், நம்மளுக்கு இப்போ ஃபைனல் அவுட்புட் கிடச்சிச்சு. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு ஆடியோ ட்ராக் ரிமூவ் ஆச்சா இல்லையான்ட்டு. ஓகே கைஸ், நம்ம சொன்ன மாதிரி ஆடியோ ட்ராக் 1 ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ தமிழ் ஆடியோ ட்ராக் மட்டும் தான் இருக்குது. இதே போல் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.